வணக்கம் மக்களே. நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிஆர் ரேங்க் மேட்ச் விளையாடுறோம். இந்த இடத்துல நான் ஒரு டவுன் வச்சு அது கிளியரும் பண்ணிட்டேன். அப்படி எப்படி நடிச்சப்ப நம்ம டீமை நோக் ஆகிறாரு. ஒரு ரிவோலை போட்டு அவரை காப்பாற்றும் போது அந்த பைத்தியக்காரன் உள்ளே வர பார்த்துட்டான். சரி அவனை அடித்து நொக் பண்ணான்னு வெயிட் பண்ணிட்டு அவனும் கரெக்டாக மந்தையை கொடுத்தா அடித்து நொக் பண்ணி அவனையும் கிளியர் பண்ணிட்டேன். இப்போது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக நம்ம இருக்க தமிழ் இருக்கும் வேலை ஃபுல்லாக எனிமீஸாக சுற்றி இருக்கானுங்க. இப்போ என்ன பண்ணுறது தெரியாதனால ரிவோல் போட்டு அழைச்சிட்டு அந்த பக்கம் வந்து பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வருவான் அடிப்போனா ஏன் நான் ஃப்ரெண்டு என்னன்னு பார்த்தா அவன் ரஷ் பண்ணி அடிப்போன்னு சுற்றிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். சரி வருவானுங்கன்னு வெயிட் பண்ணுறேன். ஒருத்தனும் அந்த படியில் என்ன பண்ணலாம் எல்லாம் பண்ணான்னு யோசிச்சிருக்கும் போது நம்ம இப்படி இருக்க சரி வராது, நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணும்போது ஒருத்தன் எட்டி பார்த்தான். சரி இவனை அடிப்போம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சரி வருவான் பார்த்தா அந்த பைத்தியக்காரன் 2 தூக்கி வச்சுட்டான். சரி மேலே போயிட்டு அடிக்கலான்னு வெயிட் பண்ணும்போது மேலே என் டீமன் வந்து ஃபைட் எடுத்துருந்தான். சரி டீமனுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்குறான்னு ஓடினா அங்கே அவன் நொக்காயிட்டான். சரி நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஒத்தனையும் காணும். நம்ம தனக்குள்ளே போகலான்னு பார்த்தா இன்னொரு பைத்தியக்காரன் அடிச்சிருந்தான். அவனை அடிச்சு நோக் பண்ணி அவனையும் கிளியர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப இன்னொரு பைத்தியக்காரன் அவனுக்கு ஒரு அடி மண்டையில் கொடுத்து அவனை நோக் பண்ணியாச்சு. இதையும் கிளியர் பண்ணிட்டேன். பின்னாடி பக்கம் சத்தம் என்னடா அப்படின்னு போய் ஓட்டுறேன் பைத்தியக்கார பையன். ஐயோ இவன் என்ன பைத்தியம் என்ன ஒரு காரணே தெரிலன்னு இப்போ நான் வண்டியை கொண்டு வந்து இப்படி சொல்லிடலாம். அடிக்கு ஓட்ட அடி வண்டியை அடிச்சு உடையும் போது பைத்தியக்காரன் மேலே வச்சு குச்சிடுவாருங்க. சரி அவனுக்கும் அப்படி ஒரு அந்த மேலே ஷாட்டை கொடுத்து அவனை நக் பண்ணிட்டுனா எனக்கு டேமேஜ் போக ஸ்டார்ட் ஆயிடும். என்னன்னு பார்த்தா மேலே இன்னொருத்தன் உட்காந்துருக்கான். ஒரு ஆள் பார்த்தா ஏன்னா என் டீம்மேட் எல்லாமே செத்துட்டானுங்க. அவனுங்களை நான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஓட்டு நான் வெளில வந்தால் யாரும் இருக்க மாட்டானு பார்த்தா சுற்றி ஃபுல்லாக ஒரே எனிமிஸு. பார்த்தீங்கன்னா தெரியும் காரை பைக்கு நான் அப்படி நிறுத்தி வச்சிருக்கானுங்க. ஏன் கார் எடுத்து ஸ்பீட் பூஸ்ட்டை போட்டோம்னா அது போகவே மாட்டேங்குதுன்னு போகுதே இல்லை நின்றுட்டு என்ன பண்ணுறது என்ன மேட்ச் என்னன்ற மாதிரி ஆகிட்டு ஒருத்தனே அதை அடிச்சு பெரட்டி காரியை பெரட்டின்னு ஓடினேன். கிளாக் டார் பக்கமே ஓடினேன். போக என் ஃபோனு வேறு லேகாக சட்டாயிடு. அடிச்சு ஓட்டு காரை ஓட்டுன்னு ஓட்டுனா இவனுங்க பைத்தியக்காரனு காத்துறானுங்க. ரிவே பண்ணுறான்னு ஓடினே இருந்தேன். ஓடு ஜம்பில் பாய் ஓடுன்னு ஓடினே இருந்தேங்க. அப்படியே எப்படியோ ப்ராக்டார் வந்துட்டேன். இங்கே பார்த்தா இந்த எனிமிஸ் இருப்பானுங்க. நான் பயத்தில் போயிட்டு இருந்தேன். எவன் உள்ளே போயிட்டு அப்படியே அவனுங்க ரிவே பண்ணி மிஷன் சக்ஸஸுங்க.